இப்போது இது வந்து உங்களுக்கு நான் சிங்கிள் ஹேண்டில் நான் கிரைண்டடில் ஊற்றி காமிச்சிருக்கேன் இல்லையா, காஸ்டிங் தவாவில். கிரைண்டட் தவாவில் ஊற்றி காட்டுறேன் தோசை. இப்போ டபுள் ஹேண்டில் கிரைண்டட் காஸ்டிங் தோசை தவாவில் இப்போ நான் வந்து உங்களுக்கு தோசை போட்டு காட்ட போகிறேன். ஸோ இப்போ நான் அதை வந்து ஜஸ்ட்டு நம்ம ரேக்லேருந்து எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தவா கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் சொல்லிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து மெயின்டெனன்ஸ் டிப் கேட்பீங்க. தோசை தவாவை பொறுத்த வரைக்கும் எவ்ரி டைம் வாஷ் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. தோசை தவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தோசை ஊற்றுறீங்க இல்லையா, தோசை ஊற்றிட்டு தவா நல்லா சூடாக இருக்கும் போதே தண்ணி தெளித்து நல்ல ஒரு க்ளீனான கிளாத் வச்சு இதை நல்லா வைப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்த வாட்டி நீங்கள் எப்போ தோசை போடுவீங்களோ அப்போ அதை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இமீடியட்டாக தோசை போட்டிங்கனாலே தாராளமாக போதும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா